என்னடா டவுன் பஸ்ல கீர் மாத்துறாங்க மாத்து தளபதி இடிச்சிராதா இடி நீ ஏன் அவங்கள இடிக்கிற நீ தானே போற இரு அவங்க பின்னாடி போயிட்டோம் பின்னாடி போயிடுங்க பின்னாடி போயிடுங்க ஐயோ ஐயோ நம்மள நீ மிதிரா நீ முன்னாடி மிதிரா இப்போ டர்ன் அடி எவன்டா அந்த போட்ல கீர் இப்படி கொடுத்தான் மொத்தம் மோட்டர் போட்டே பெஸ்ட்ல வரலாம் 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 அவ்வளவுதான் ஒரு வருஷம் உடல் பயிற்சி இங்க கரையுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு நாங்க முன்னாடி போகும்போது அந்த மாதிரி ரூல் இல்லையடா எனக்கு அதான் நல்லவங்க வந்தா நிறைய ரூல் மாறணும் வாங்கலாம் அசிங்கமாக பேசிடி ரவுண்ட் அடிக்குது எனக்கு கிறுகிறுக்குது பாப்பா இத செய்யலாமன் கீரை வேணுமா அவன என்ன வாமா கமான் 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 பாப்பாய் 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 நம்ம அங்க ரீச் ஆகுறோம் சத்தியமான் வேற ரிட்டர்ன் ஆவறாரு தெரியும்ல கீழ வந்தாலாம் காப்பாத்துவாருன்னு எதிர்பார்த்து உலாத சத்தியமா கங்குவா நீர் தான் ஆமா முதல்ல வருதா மீன் இருக்கும் இங்க